வெள்ளிக்கிழமைக்கான இரவு ஜெபம். அன்பு நிறைந்த பரமபிதாவே, இன்றைய நாளை அமைதியாக முடிக்கச் செய்த உமக்கு நன்றி. நான் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் நீர் இருந்தீர். எனக்காக போராடினீர், காத்தீர், ஆசீர்வதித்தீர். அதற்காக உமக்கே மகிமை. இன்றைய நாளில் நான் பேசிய தவறான வார்த்தைகள், செய்த குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். என் மனதையும் உடலையும் அமைதியுடன் ஓய்வெடுக்கச் செய்க. என் வீட்டையும் என் குடும்பத்தாரையும் பாதுகாத்தருளும். இரவில் எந்த தீங்கும் துன்பமும் எங்களை தொடாதபடி உமது தேவதூதர்களால் எங்கள் வீட்டைச் சூழச் செய்க. நாளை ஒரு புதிய நாளை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள கிருபையைத் தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென்.